ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளை சோளத்தில் பாப்கார்ன் எப்படி கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக வெள்ளை சோளத்தை லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விடும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளஃபியாக எழும்பி வரும். ஸோ அந்த டைமில் லெட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாப்கார்ன் மொத்தமே நல்லா எழும்பி வந்ததும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சாட் மசாலா இருந்தால் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது உங்கள் கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.